வணக்கம், நான் உங்கள் ஷெஃப் கமல். வாங்க, எனக்கு என்ன பண்ண போறோம்னா சிக்கன் தம் பிரியாணி. சரிங்களா? அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறை எப்படின்றத நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன், தண்ணி இல்லாமல். ஏன்னா அது வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம், அதனால தண்ணி இருக்கக்கூடாது. இது கூட ஜிஞ்சர் கார்லிக் க்ரீன் சில்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்ட பேஸ்ட் மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து நான் சொல்கிறது 1/2 கிலோ சிக்கனுக்கு அளவு. சரிங்களா? அது கூட கிட்டி தயிர் வந்து 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன், ஒரு 120 கிராம் வர மாதிரி போட்டுக்கோங்க தயிரை. இது கூட இந்த ஹோல் மசாலா நான் வந்து சின்னமன் ஸ்டிக்கும் காரமமும் ஒரு 4 பீஸ் போட்டுக்கிறேன். அது கூட ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன், உப்பு வந்து 1 டீஸ்பூன். இதுக்கு வந்து நீங்கள் வரமிளகாத்தூள் யூஸ் பண்ணலாம், இல்லை காஷ்மீரி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். சரிங்களா? போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருவோம். இந்த தம் பிரியாணி வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணுவாங்க, ஹைதராபாத் ஸ்டைலில். நான் வந்து என்னோடய ஓன் ஸ்டைல் இது நான் பண்ணுறேன், பாருங்கள். கொஞ்சம் புதினாவும் போட்டுக்கிட்டேன், இந்த வாசனை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ மேரினேட் பண்ணியாச்சு, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ ரைஸ் வந்து நம்ம குக் பண்ணுவோம். இந்த ரைஸ் வந்து நான் பாஸ்மதி ரைஸு 200 கிராம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது வந்து ஹோல் மசாலா. அதே மாதிரி சின்னமன் ஸ்டிக், காடமம், க்ளோவ் இதெல்லாம் 2 பீஸ் போட்டுட்டு, உப்பு வந்து 1 டீஸ்பூன், மறந்துடாமல் உப்பு போட்டுக்குங்க. அது கூட ஆயில் வந்து ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம குக்காகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன், 200 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரிசி வந்து 75% குக் ஆன போதும். ஒரு 70% குக் ஆகும்போது எடுத்துருங்க. அந்த சூட்லேயே ஒரு 5% குக் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள், குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அந்த ஹோல் மசாலா போட்டோம்ல, அந்த வாசனை வந்து நல்லா வருது. இப்போ நம்ம சிக்கனை குக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லாவே கொஞ்சம் எக்ஸஸ் ஆயில் போட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் வெறும் வெங்காயம் மட்டும் தான் போட போகிறேன். 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருக்கு, அதை போட்டு ஒரு 100 கிராம் வர மாதிரி நல்லா பொன் முருவல் வந்தோடனே வறுத்துட்டு நம்ம சிக்கனை போட்டு குக் பண்ணிடலாம். இதில் வந்து ஹோல் மசாலா போட தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் இருக்குது, ரைஸ்லேயும் இருக்குது. இந்த சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும், நல்லா குக் ஆகணும். 100% குக் ஆனோட தான் நம்ம அடுத்த ஸ்டெப் போகணும். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்லோ குக்கிங்கில் தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த சிக்கன் ஃபுல்லாகவே குக் ஆகிடும். பாருங்கள், இப்போ ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் குக் ஆகிடும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களுக்கு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கானது 75% குக்கான வச்சுக்கல, அதை கொஞ்சம் நான் வந்து 2 ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ஃப்ரைட் ஆனியன் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மேரினேட் பண்ணும்போதே கொஞ்சம் அரைச்சி கூட போட்டுக்கலாம் நீங்கள். இந்த ஃப்ரைட் ஆனியன் 2 ஆனியன் எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நீங்கள் இதே வந்து அந்த மசாலா சிக்கனோடு சேர்த்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு லேயராக கூட போடலாம். நான் வந்து ஃபுல் மசாலா கீழே இருக்குது, ரைஸை மேலே போட்டு கவர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து இந்த கலர் கொஞ்சம் நமக்கு வேணுன்றதுக்காக நான் வந்து குங்குமப்பூ கொஞ்சம் தண்ணியில் போட்டு அந்த சைடில் பண்ண வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு இது கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன் கொஞ்சம் போட்டு ஒரு லேயராக ரைஸ் எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த குங்குமப்பூ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் புதினா கொத்தமல்லிலாம் போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 20லேருந்து 25 நிமிஷம். நெய் மறந்துடாமல் நெய் போடுங்க, நல்லா வாசனை கொடுக்கும். நான் வீட்டில் உருக்கின நெய் தான், ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த 75% குக் ஆகிருக்கல ரைஸு, இந்த நான் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் மேலே எல்லாம் தெளித்து விட்டிங்கன்னா இந்த மாய்ஸ்ட் இருக்கும், ட்ரை ஆகாமல் நமக்கு வந்து குக் ஆகும். இது வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்லோ இதில் மீடியம் ஹீட் இல்லாட்டி அதோட ஸ்லோவில் 20லேருந்து 25 நிமிஷம் வச்சிருங்க, கரெக்டாக குக் ஆகிடும். இது நீங்கள் குக் ஆகிட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மூடி விசில் இல்லாமல் நம்ம வச்சிடலாம் அடுப்பில். பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம லிட்டு போட்டு குக் பண்ணலாம் வாங்க. மறந்துடாமல் லோ ஹீட்டில் குக் பண்ணுங்கள், இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். பாருங்கள், 25 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி குக் ஆகிருக்கு பாருங்கள். ரைஸ்லாம் 100% குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
அந்த வாசனை அந்த நம்ம ஃப்ரைடு ஆனியன் போட்டோம்ல அது இந்த புதினாலாம் சேர்ந்து வாசனை நல்லா வருது, அருமையாக இருக்குது. இது மேலே வந்து கொஞ்சம் ஒயிட்டு, அப்புறம் அந்த எல்லோயிஷ், கீழே வந்து ரெட் கலர், பார்க்குறதுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். நீங்கள் மறந்துடாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்டைலில். இதே நீங்கள் வந்து மட்டனுக்கு சிக்கனுக்கு பதிலாக மட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 kgக்கு இதே சேம் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு மட்டன் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா குக்காக இருக்குது. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கணும். நீங்கள் இதிலே கொஞ்சம் உங்களுக்கு இந்த ரோஸ் வாட்டர் வாசனை பிடிக்குன்னா நீங்கள் வந்து இறக்கணுன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் போட்டு இது பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சா? பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். பிரியாணியில் லெக் பீஸ் இல்லைன்னு அப்படியே பாருங்கள், ஒரு லெக் பீஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறதுக்கு உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி காட்டிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு.